Dear students, in previous class we were briefly seeing about types of redox reaction, discussed about combination reaction, decomposition reaction and displacement reaction. Today we will see about disproportionation reaction or otherwise called autoredox reaction. In some redox reaction, the same compound can undergo both oxidation and reduction. In such reactions, oxidation state of one and the same element both increases and decreases. Such reactions are called disproportionation reaction or autoredox reaction. ஒரு சில redox reactionல ஒரே compound oxidation undergo பண்ணும் reduction undergo பண்ணும் அதில ஒரு சில elements, for example, இந்த hydrogen peroxide decompose ஆகும் பொழுது water ஆவும் oxygen ஆவும் product form ஆகுது. இதில oxygen minus 1 oxidation stateல இருக்கு hydrogen peroxideல. அதே oxygen water moleculeல minus 2 ஆவும் free stateல 0 ஆவும் இருக்கு. minus 1லேந்து free state oxygen product form ஆகும் பொழுது 0 oxidation state ஆகுது. அப்போ oxidation number increases. So it has undergone oxidation. அதே minus 1லேந்து water moleculeல minus 2 ஆகுது. அப்போ oxidation number decrease ஆகுது. So reduction. Both oxidation and reduction has taken place. Another example, chlorine. Zero oxidation state ல இருக்கு, product sideல, product form ஆகும் பொழுது, KCLல minus 1 ஆவும், potassium chloriteல plus 5 ஆவும் இருக்கு. ஒரே element, oxidation number அதிகரிச்சிருக்கு, இன்னோரு productல, oxidation number குறஞ்சிருக்கு. அப்பு, both oxidation and reduction has taken place. Such reactions are called disproportionation reaction or autoredox reaction. Competitive electron transfer reaction. In metal displacement reaction, we had learnt zinc replaces copper from copper sulfate. Copper sulfate la zinc metal strip vekkum bolude copper sulfate la irukkukudiya copper zinc displace pannudhu replace pannudhu nu solli paathom. Idhuve நம்ப zinc sulfate solutionல copper metal strip நம்ப place பண்ணம்னா இந்த reaction இந்த changeover எதாவு changeover நடக்குமா அப்படின்னா no such change is observed. அப்பு இதில நமக்கு என்ன தெரிய வருதுனா zinc has more tendency to release electron and copper is having more tendency to accept electron. Let us extend the reaction of copper metal and silver nitrate solution. ஒரு silver nitrate solutionல copper metal strip போச்சம்னா என்ன ஆகும் silver nitrate solution colorless இருக்கு அதில copper metal strip நம்ப place பண்ணம் பொழுது colorless solution blue color மாருது இதில் என்ன தெரிய வருது copper metal இந்த copper வந்து என்ன இடுது solutionல கரையிது after some time the solution is blue color this is due to formation of Cu2 plus ion அப்பு copper replaces silver from silver nitrate இந்த process நம்ம reactionல பார்த்தும் அப்படின்னா copper is taken in a solid form silver nitrate is in aqueous condition silver nitrate solution எடுத்துக்குறோம் aqueous solution எடுத்துக்குறோம் when they both react copper gives out 2 electron so it form copper nitrate solution silver nitrateல இருக்குக்குடிய silver solid deposit ஆகுது அப்பு both oxidation and reduction has undergone It indicates that the reaction between copper-silver, copper has a tendency to release electron and silver has a tendency to accept electron. Copper electron release பண்ணது, silver electron accept பண்ணிக்குது. இப்போ இந்த ரெண்டு experiment நம்ப compare பண்ணி சொன்னோம் அப்படின்னா, from the above experimental observation, we conclude that இந்த மூனு metal, zinc, copper, silverல, யார் electron releasing tendency யார் கதிகமா இருக்குன்னா, zinc-க்கு. அதுக்கு அப்புறம் copper, then followed by silver. Balancing the equation of redox reaction. Redox reaction எப்படி balance பண்ணிருதுன் பாக்கப் போரும். There are two methods of balancing equation of redox reaction. First method வந்து oxidation number method. And second method is ion electron method. So இந்த ரெண்டு methodுமே ஒரே principleதான் follow பண்ணது என்ன அப்படின்னா the number of electron donated by reducing agent is equal to number of electron gained by oxidizing agent.
அப்போ த டோட் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் லாஸ்ட் இஸ் ஈக்குவல் டு நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் கெயின்டு. இதன் அடிப்படையில் தான் ஒரு ஈக்குவேஷனை நம்ம பேலன்ஸ் பண்ண போகிறோம். முதல்ல ஆக்சிடேஷன் நம்பர் மெத்தட் பார்ப்போம். ஆக்சிடேஷன் நம்பர் மெத்தட் பேஸ் பண்ணி ஒரு அன்பேலன்ஸ்டு ரெடாக்ஸ் ரியாக்ஷனை பேலன்ஸ் பண்ணணும். இந்த எக்ஸாம்பிள் வந்து டெக்ஸ்ட் புக்கில் பேஜ் நம்பர் 35 க்வெஸ்சன் நம்பர் 44 எவாலுவேட் யுவர் செல்ஃபில் செகண்ட் க்வெஸ்சனாக இருக்குது. இதை நம்ம மாடலாக எடுத்துக்கிட்டு சால்வ் பண்ணுவோம். ஸ்டெப் 1, யூசிங் ஆக்சிடேஷன் நம்பர் கான்செப்ட் ஐடென்டிஃபை த ரியாக்டன்ட் ஆட்டம்ஸ் விச் ஹேஸ் அண்டர்கான் ஆக்சிடேஷன் அண்ட் ரிடக்ஷன். ரியாக்டன்ட் மாலிகுல்ஸில் யார் ஆக்சிடைஸ் ஆகிருக்கிறாங்க, யார் ரெடியூஸ் ஆகிருக்கிறாங்கன்னு ஆக்சிடேஷன் நம்பரை கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கணும். KMnO4 எம்என்னோடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட் +7 ஆக்சிடேஷன் ஸ்டேட்டில் இருக்குது. அதே எம்என் ப்ராடக்டில் +4 ஆக்சிடேஷன் ஸ்டேட்டில் இருக்குது. அப்போ +7 +4 அப்படின்னா இட் ஹேஸ் கெயின்ட் எலக்ட்ரான். எலக்ட்ரானை கெயின் பண்ண என்ன அர்த்தம், ரிடக்ஷன். இட் ஹஸ் அண்டர்கான் ரிடக்ஷன் அப்படின்னு அர்த்தம். Na2SO3 சல்ஃபரோடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட் +4, அது ப்ராடக்டில் +6 ஆக்சிடேஷன் ஸ்டேட்டாக இருக்குது. அப்போ இட் ஹாஸ் லாஸ்ட் 2 எலக்ட்ரான், அதாவது ஆக்சிடேஷன் நம்பர் அதிகரிச்சிருக்கு. ஆக்சிடேஷன் நம்பர் அதிகரித்தா ஆக்சிடேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ யார் ஆக்சிடைஸ் ஆகிருக்கிறாங்க, யார் ரெடியூஸ் ஆகிருக்கிறாங்கன்றதை நம்ம இந்த ஆக்சிடேஷன் நம்பர் கான்செப்ட் மூலயமா தெரிஞ்சுக்கிறோம். சின்ஸ் டோட்டல் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் லாஸ்ட் இஸ் ஈக்குவல் டு டோட்டல் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் கெயின்ட், ஈக்குவேட் த நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் பை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் ஆஃப் ரெஸ்பெக்டிவ் ஃபார்முலா வித் சூட்டபிள் இன்டீஜர் ஆன் ரியாக்டன் சைட். அப்போ எம்என்ல எத்தனை எலக்ட்ரான் டிரான்ஸ்ஃபர் ஏற்பட்டிருக்கு, 3 எலக்ட்ரான் கெயின் பண்ணப்பட்டிருக்கு. சல்ஃபர் 2 எலக்ட்ரானை இழந்திருக்கு. அப்போ அதுக்கு நேராக கீழே எழுதிட்டோம். இப்போது இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். ஏன் கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும்னா, எத்தனை நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் இழந்திருக்கோ அத்தனை நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் கெயின் பண்ணணும். அதை ஈக்குவேட் பண்ணுறதுக்காக கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோம். கிராஸ் மல்டிப்ளை பண்ணியாச்சு ரியாக்டன்ட் சைடில். இப்போ இதை வச்சு மற்ற ப்ராடக்ட் சைடில் இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸை பேலன்ஸ் பண்ணணும். ஸ்டெப் 3, பேலன்ஸ் த ரியாக்டன் அண்ட் ப்ராடக்ட். முன்னாடி நம்பர் மல்டிப்ளை பண்ணோம் இல்லையா, இதை வச்சு மற்ற ப்ராடக்ட் சைடில் இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸை பேலன்ஸ் பண்ணணும். ஆக்சிஜன் ஹைட்ரஜனை தவிர்த்து மற்ற எலமெண்ட்ஸை பேலன்ஸ் பண்ணலாம். பொட்டாசியம் ஃபஸ்ட்டு பேலன்ஸ் பண்ணுவோம். ரியாக்டன் சைடில் 2K 2 பொட்டாசியம் இருக்குது, ஆனால் ப்ராடக்ட் சைடில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அப்போ 1 2 முன்னாடி என்ன பண்ணோம், 2 மல்டிப்ளை பண்ணுமா, அப்போ 2 எழுதியாச்சு. எம்என் எத்தனை எம்என் இருக்குது ரியாக்டன் சைடில், 1 × 2 எம்என் இருக்குது, ஆனால் ப்ராடக்ட் சைடில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அப்போ 1 2 மல்டிப்ளை பண்ணணும், அப்போ 2 முன்னாடி எழுதியாச்சு. அடுத்தது சோடியம், எத்தனை சோடியம் இருக்குது, 3 2s are 6 சோடியம் ஆட்டம் இருக்குது, ஆனால் ப்ராடக்ட் சைடில் 2 தான் இருக்குது. 2-ஐ 6 ஆக்கணும் அப்படின்னா என்ன பண்ணோம், முன்னாடி 3 மல்டிப்ளை பண்ணோம், அதனால் முன்னாடி நம் 3 எழுதியாச்சு. சல்ஃபர் எத்தனை சல்ஃபர் இருக்குது, 1 × 3 3 ஆனால் இங்கே வந்து நம்ம முன்னாடி 3 போட்டதுனால 1 × 3 3 சல்ஃபர் பேலன்ஸ்ட் ஆகிடுச்சு. அப்போ பொட்டாசியம், எம்என், சோடியம், எஸ் எல்லாமே பேலன்ஸ்ட் ஆகிடுச்சு. இப்போது ஹைட்ரஜன் ஆக்சிஜனை பேலன்ஸ் பண்ணணும். ஸ்டெப் 5, பேலன்ஸ் ஹைட்ரஜன் அண்ட் ஆக்சிஜன் ஆட்டம்ஸ். இப்போது இந்த ப்ரீவியஸ் ஸ்டெப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இதில் வந்து ஹைட்ரஜன் ரியாக்டன் சைடில் ஹைட்ரஜன் எங்கேயாவது இருக்கா, இல்லை, ஆனால் ப்ராடக்ட் சைடில் 2 ஹைட்ரஜன் இருக்குது. அப்போ நம்ம இங்கே முன்னாடி ரியாக்டன் சைடில் 2 ஹைட்ரஜன் ஆட்டம் குறைபாடாக இருக்குது, சரியா. அடுத்தது ஆக்சிஜன் பார்ப்போம். ரியாக்டன் சைடில் எத்தனை ஆக்சிஜன் ஆட்டம் இருக்குன்னு பாருங்கள், 4 2s are 8 3 3s are 9 8 + 9 டோட்டல் 17 ஆக்சிஜன் ஆட்டம்ஸ் இருக்குது. ப்ராடக்ட் சைடில் இங்கே 4 இருக்குது, 2 × 2 4 இங்கே 12 இருக்குது, இங்கே 2 இருக்குது, 4 + 12 + 2 டோட்டல் எவ்வளோ ஆயிடுச்சு, 18. ஆனால் ரியாக்டன் சைடில் 17 தான் இருக்குது. அப்போ 2 ஹைட்ரஜன் 1 ஆக்சிஜன் ரியாக்டன் சைடில் குறைவாக இருக்குது, அதனால் நம்ம என்ன ஆட் பண்ணிக்கிறோம், +H2O பேலன்ஸ் பண்ணுறதுக்காக வாட்டர் மாலிகுலாக நம்ம வந்து என்ன பண்ணிக்கிறோம், ரியாக்டன் சைடில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது இந்த ரியாக்ஷன் வெல் பேலன்ஸ்ட் ஈக்குவேஷன்.